ஹலோ ஹாய், வெல்கம் டு தலிஸ் குக்கிங். நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் சிந்தாமணி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பேன் ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன். 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சு இதோட போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை போட்டு இது நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும். ஒரு கைப்பிடி அளவு வரமிளகாய். இதுக்கு நம்ம வேற காரத்துக்கு வேறு எதுவும் போட மாட்டோம், வரமிளகாய் மட்டும்தான் போடுறோம். ஸோ ஒரு கைப்பிடி அளவு, ஒரு 15லேருந்து 20 வரமிளகாய் மட்டும்தான் போடுறோம். நல்லா நீட்டாக வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. மிளகா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போது மிளகா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் போட்டுக்கலாம். இதுக்கு சிக்கன் வந்து ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். பாருங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுங்கள். நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே அது ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வணக்குங்க. இது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல் சிக்கன் சிந்தாமணி, ஸ்பைசி சிக்கன் சிந்தாமணி. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, ஓகே, சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணுமா. 15 மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். ஒரு 15 நிமிஷம் இது அப்படியே நம்ம குக் பண்ணலாம். 10லேருந்து 15 நிமிஷம். மூடி போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டு. இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு கலந்து விட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் குக்கர் சவுண்ட் வருது. ஸோ இப்போ இந்த மாதிரி தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பைசி சிக்கன் சிந்தாமணி ரெடி.